அது உயிரோட மீன் தாங்க. உயிரோட மீன், அதாவது துடிச்சிட்டு இருந்துச்சு. நாங்க சிஜி அப்பெல்லாம் நினைச்சோம். இல்ல சிஜி இல்ல, உண்மையான உயிரோட மீன். ஷூட் கொஞ்சம் லைக் லேட் ஆச்சு. ஏன் சார் லேட் ஆகுது அப்படின்னா, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, நம்மளுக்கு டின்னர் கொடுக்க போறாங்க. இல்ல எனக்கு ஐடியாவே இல்ல, நீ தான் பிடிக்கணுமே தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. என்ன சொல்றீங்க, திடீர்னு எதாவது சொல்றீங்க? அந்த மீன் வந்து 3 மீன் செத்துருச்சு. ஏன்னா ஷார்ட் அப்போ அது துடிக்கணும். ஓகே ஓகே. அது அந்த சீன் முடியறதுக்குள்ளேயே அந்த மீன் இறந்துருது. ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாருக்குமே நிறைய இது ஆச்சு. ரொம்ப டிஃபிகல்ட்டான ஷார்ட் அது. அது எப்படி கடிச்சு அந்த ரியாக்ஷன்? அது வந்து இது ஐஸ் ஆப்பிள். ஐஸ் ஆப்பிள். ஐஸ் ஆப்பிள்ல ரெட் கலர் கலந்து